ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இந்த கண்டங்கத்திரி வந்து எனக்கு கிடைச்சிச்சு. இது வந்து கத்திரிக்காய் தான். நான் நம்ம கடையிலலாம் வாங்குவோம்ல, அந்த கத்திரிக்காய் மாரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனா மேலே இலையிலயும் இந்த காம்புலயும் வந்து முள் வந்து அதிகமா இருக்கும். இது வந்து கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ற மாரி இருக்கும். இது வந்து இயற்கை மருத்துவம், அதாவது நாட்டு மருத்துவத்துலலாம் அதிகமா வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து குழம்பு அந்த மாரிலாம் கூட வச்சு தருவாங்க எங்க பாட்டிலாம் இருக்கும்போது. இது வந்து சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆஸ்துமா, அதுக்கப்புறம் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் சரியாகறதுக்கு வந்து ரொம்பவுமே பயனுள்ளதா இருக்கு. நான் இத பார்த்தே பல வருஷம் ஆச்சு. இப்ப தான் ரீசென்ட்டா ஒரு டைம் வந்து எனக்கு கிடைச்சுச்சு. இந்த பழம் இருக்கு இல்லையா? இதுலயும் வந்து நெறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த காய் வந்து பழுத்துருச்சுன்னா, இந்த மாரி டார்க் எல்லோ கலர்ல வந்து மாறிடும். இது வந்து நெருப்புல சுட்டு, அதோட புகைய வந்து நம்ம சுவாசிக்கிறம்போது, பல்வலி, பல் கூச்சம் இந்த மாரி பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் சரியாகறதா வந்து சொல்றாங்க. எனக்கு வந்து அ நான் வந்து நேரடியாவே பார்த்துருக்கேன். இத வந்து ம இந்த இத வந்து சுட்டு அந்த புகைய வந்து பிடிச்சிருக்கிறத வந்து நான் நேரடியாவே பார்த்துருக்கேன். பர்சனலாவும் கூட அனுபவம் இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இத வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எங்க பாட்டிலாம் இருக்கும்போது இத வந்து குழம்புலாம் வச்சு தருவாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டா இருக்கும். இதனுடைய டேஸ்ட் வந்து நம்ம நார்மலா கத்திரிக்காய் வாங்கி சாப்பிடுறோம்ல, அந்த மாரி தான் இருக்கும். இது வந்து இங்கிலீஷ்ல எல்லோ ஃப்ரூட் நைட் ஷேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நீங்க கிடைச்சிச்சுன்னா, இது வந்து ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிக்கும். ரோட் சைட்லலாம் அதிகமா பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அதுவரைக்கும் பாய்.